ஹாய் ஹலோ வணக்கம். இது பரிவு டிவி வழங்கும் பாட்டியின் பாரம்பரிய வைத்தியம். இன்னைக்கு ட்ரை காஃப்க்கு பாட்டி சொன்ன வைத்தியத்தை பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தேவையான பொருள் இஞ்சி, தேன். ஒரு கப் தண்ணியில ஒரு துண்டு இஞ்சி தட்டி போட்டு நல்லா கொதிக்க வைங்க. அப்புறம் அது கூட கொஞ்சம் தேன் கலந்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னா ட்ரை காஃப் கண்டிப்பா குணமாகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் மறக்காம கீழே ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரெகுலர் அப்டேட்க்கு பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Thank you.